நம்ம இன்றைக்கி மணக்க நாட்டுக்கோழி குழம்பு தாங்க பண்ண போகிறோம். இதுக்கு மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மல்லி, சீரகம், கசகசா, சோம்பு, பட்டை, பூவு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கிட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தேங்காய் சில்லு, தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கினா பிறகு இது ஆறவும் ஒரு பேஸ்ட் கணட்டை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு 3 ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1/2 கிலோ நாட்டுக்கோழி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு 1/2 ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15-20 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து மேலே மல்லிச்செடி தூவி இறக்கினா நம்மளுக்கு நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக மணக்க ரெடி ஆயிருங்க. சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க.